Okay. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இன்னைக்கு வந்து சாப்டர் 1 ஆரம்பிக்க போகிறோம். வணக்கம். முதல்ல உங்களுக்கெல்லாம் காலை வணக்கம் முதல்ல சொல்லிக்கிறேன். நேற்றுக்கு டே 0 சொல்லி கொடுத்தோம். டே 0ல் வந்து முக்கியமாக வந்து எப்படி குவிஸ் அட்டன் பண்ணணும், அதுக்கு டே 0க்கு ஒரு குவிஸ் இருக்குது. அதை பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம இதில் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்கேன், அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் எப்படின்னு அதுக்கும் மேலே ஏதாவது டவுட் இருந்தால் அட்மினை கேட்கலாம், இல்லைன்னா நீங்கள் எனக்கும் ஃபோன் பண்ணி கேட்கலாம். அதில் கொடுத்துருக்குற லிங்க் எல்லாம் வரிசையாக பார்த்து அன்னன்னைக்கு கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் எழுதிடுங்க. கிளாஸை கவனிச்சுட்டு கிளாஸ் எழுதி விடுங்க. ஓகே. நம்ம இன்னைக்கு டே 1 ஃபர்ஸ்ட் சாப்டர் படிக்க போகிறோம். சாப்டர் 1 நேற்றுக்கு, அதாவது 18 நாள் படிக்கிறதுக்கு பதிலாக நேற்றுக்கு டே 0வும் சேர்த்ததுனால இந்த வாட்டி 19 நாள் ஆகும். 19 days இருக்கும் கிளாஸ். ஓகே. நான் வந்து ஐ வில் ட்ரை டு ஒரு நாளைக்கு 2 கிளாஸாக எடுத்து ட்ரை டு மேக் இட் இன்டு 18 days. அதை பார்க்கலாம் அப்புறமா லாஸ்ட்டில். ஒரு 10 daysக்கு அப்புறமா நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அது வரைக்கும் நம்ம டெய்லி ஒன்று சாப்டர் அன்னன்னைக்கு அந்த குவிஸ் இதில் போய் இதை வந்து குவிஸுக்கு அட்டன் பண்ணிடுவேன். அந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிடுவோம். இப்போ கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा डिवोटीஸ், இப்போ வந்து நம்ம இந்த கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே. இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்களை பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். ஓகே. இஸ்கான் நிறுவன ஆச்சாரியா ஸ்ரீலா பிரபுபாதாவின் ஆசியுடனும் இஸ்கான் மங்களூர் தலைவர் நாமனிஷ்டாதாஸ் பிரபுஜியின் ஆசீர்வாதத்துடனும் இந்த வகுப்பை நான் தொடங்குகிறேன். பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தின் ஒரு பகுதியாகும். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த போரை பகவத்கீதை விவரிக்கிறது. பாண்டவர்கள் 5 பேர், அதில் ஒருவன் தான் அர்ஜுனன். கௌரவர்கள் 100 பேர். போர் தொடங்கும் முன் அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் அளித்த சொற்பொழிவு இது. இந்த பகவத்கீதைங்கிறது என்ன? அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் அளித்த சொற்பொழிவு. முறையாக பகவத்கீதை படிக்கணும் என்றால் குறைந்தது ஒரு வருடம் ஆகும். அதை சுருக்கமாக நான் சொல்ல போகிறேன். பகவத்கீதை 18 அத்தியாயங்கள் உள்ளன. அதனால தான் 18 நாளைக்கு நம்ம படிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சாப்டர் சொல்ல போகிறேன். ஓகே. மொத்தம் 700 ஸ்லோகங்கள் இருக்கு. இன்னைக்கு சாப்டரில் வந்து இன்னைக்கு எத்தனை ஸ்லோகம்? மொத்தம் 46 ஸ்லோகங்கள் இருக்கு இன்னைக்கு. இதை வந்து நீங்கள் எப்படின்னா, கையில் புஸ்தகம் இருந்தாக்கா வீட்டில் ஹார்ட் காப்பி இருந்தால் ஹார்ட் காப்பியை படிங்க, இல்லைன்னா புக்லேயும் வச்சுன்னு படிச்சுக்கலாம். புத்தகம் வேணும்னா இஸ்கான் மங்களூருக்கு .comல போனேன்னா அதில் போய் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணி புக்கை வாங்கிக்கலாம். அந்த புக்கை வந்து காம்போ பேக்குன்னு பேர். அந்த காம்போ பேக்கை வாங்கிக்கோங்க. காம்போ பேக்குனா அதோட செல்ஃப் ரியலைசேஷன் புக் ஒன்று, பகவத்கீதா புஸ்தகம் ஒன்று, அப்புறம் பர்ஃபெக்ட் கொஸ்டின் பர்ஃபெக்ட் ஆன்சர்னு இருக்குது, அப்புறம் ஒரு ஜபமாலை, எல்லாமே சேர்த்து கிடைக்கும். அதில் 600 rupees கேட்குறான். ஓகே. அதை வாங்கிக்கோங்க. இட்ஸ் வெரி வெரி யூஸ்ஃபுல். நான் இப்போ என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். நான் அதை வாங்கியிருக்கேன். அதை புத்தகம் வேண்டுமென்றால் அதில் வாங்கிக்கோங்க. பகவான் அப்படின்னா அது சுப்ரீம் லார்ட். கீதா மீன்ஸ் சாங் சங் பை கிருஷ்ணா ஹிம்செல்ஃப். அதுதான் பகவத்கீதா. பகவத்கீதான்னு சொல்கிறது இல்லையா, அது பகவான்கிறத பகவத்ங்கிறோம். அவர் வந்து கீதானாக்க சாங். அவர் இப்போ சொன்ன இது இருக்கு. இஸ்கான்னா என்ன? இன்டர்நேஷ்னல் சொசைட்டி ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஓகே. இந்த சாப்டரில் முதல் 6 அத்தியாயங்கள் கர்ம யோகாவை பற்றி படிக்க போகிறோம். 2வது 6 அத்தியாயங்கள் பக்தி யோகாவை பற்றி படிக்க போகிறோம். 3வது 6 அத்தியாயங்கள் ஞான யோகாவை பற்றி படிக்க போகிறோம். பகவத்கீதை உண்மை உறவில் அந்த மாதிரி புஸ்தகத்தை தான் நம்ம வச்சுன்னு படிக்கணும். அதுதான் இஸ்கானில் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். பகவத்கீதை உண்மை உருவில் சீடர் பரம்பரை மூலமாக பெறப்படுகிறது. கிருஷ்ணர், பிரம்மா, நாரதர் அப்படின்னு வரிசையாக அந்த ஆர்டரில் வரும். ஓகே. வியாசர் என்று 31 ஆச்சாரியர்களுக்கு பிறகு 32வது ஆச்சாரியா தான் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீலா பிரபுபாதா.
ஓகே. பகவத்கீதை பகவான் கிருஷ்ணரால் கொடுக்கப்பட்டது. நம்மை பற்றியே நமக்கு புரிய மாட்டேங்குது. இந்த கீதையின் சாராம்சத்தை புரிவதற்கு கடவுளோட கிருபை வேணும். நம்மலாம் லக்கி. இந்த பகவத்கீதான்னு ஒரு கிளாஸ்ல போய் என்னன்றத பார்க்கறதுக்கு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதுவே நமக்கு நம்ம பண்ணின அ இது அ பெரிய வரம் ஃப்ரம் கடவுள்ட்டேருந்து கிடைச்ச கிருபை. வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியை தேடுகிறோம். இன்பமும், துன்பமும் மாறி மாறி வருகிறது. மனிதன் ஆனந்தமாக இருக்க கீதை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேன்யூல். நம்ம சந்தோஷமாவே இருக்கணும்னா, அது ஒரு நம்ம ஒரு டிவியோ, ஃப்ரிட்ஜோ வாங்குறோம்னு வச்சுக்கங்களேன். அந்த மேனுவல வச்சு படிச்சுப்புட்டு அது பிரகாரம் தானே அத ஆப்பரேட் பண்றோம். அது மாதிரி நம்ம ஆன்மீக லைஃப்ல நம்மள ஆப்பரேட் பண்றதுக்கு பகவத்கீதா அந்த புஸ்தகத்த படிச்சு படிச்சு அதுலேருந்து நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல வச்சுட்டு நம்ம அது ஆனந்தமா இருக்கிறதுக்கு வழி தேடிக்கலாம். சாக்ரடீஸ் விஷம் கொடுத்து கொல்ல பார்த்தார்கள். சாக்ரடீஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ வந்து அந்த ஜெயில்ல ஒருத்தர் வந்து புல்லாங்குழல் வச்சிருந்தார். அத பார்த்த உடனே சாக்ரடீஸ் அவர்கிட்ட போய், "இந்த புல்லாங்குழல் எனக்கு கொஞ்சம் தரியா? நான் கொஞ்சம் அத கத்துக்கிட்டு ஊதிவிட்டு தரேன்" அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்றானாம் அந்த ஆளு புல்லாங்குழல் வச்சிருக்கிறவன், "நீ தான் இறக்க போறியே, உனக்கு புல்லாங்குழல் எதுக்குப்பா? நீ நீ இறக்குது" அப்படின்னு. அதுக்கு அவரு சாக்ரடீஸ் சொல்றாராம், "நான் இறப்பதற்கு முன் எனக்கு புல்லாங்குழல் வாசிக்க தெரியும் என விரும்புகிறேன். எனக்கு அத வாசிக்க தெரிஞ்சுட்டு நான் சந்தோஷமா சாகணும்" அப்படின்னு. இது ஒரு பிலாசபி. அ அது எனக்கு வாசிக்க தெரியும்னு சொல்லிட்டு, நான் சாகறது எனக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு. ஸோ, அதனால அந்த மாதிரி எல்லாத்தையுமே நமக்கு தெரிஞ்சுக்கிறதுல தப்பே கிடையாது. பகவத்கீதை அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் 45 நிமிஷத்துல சொன்னார். ஜ அதனால அது அந்த 45 நிமிஷத்த நம்ம 18 நாள்ல படிக்க போறோம். ஆனா மினிமம் 1 இயர் ஆனாலும் ஆகும் அத படிக்கிறதுக்கு. நல்ல டீட்டெயில்டு ஸ்டடி நீங்க படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஒரு ஒரு சாப்டர்லயும் அதுக்கு மீனிங் இருக்கும். அந்த மீனிங் அப்புறமா பொருள் உரைன்னு ஒண்ணு இருக்கும். அதாவது பர்பட். அதுவும் என்னங்கிறதையும் பார்த்து நிறைய டீட்டெயில்டா ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் படிக்கணும் அந்த மாரி. ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு அ 2 ஸ்லோகம் எடுத்துக்கலாம். அந்த மாரி எடுத்துட்டு அது ஃபுல்லும் படிச்சோம்னா தான் 1 வருஷம் ஆயிடும் கண்டிப்பா அத ஓகே. அதனால நம்ம எப்படி இந்த இதில ஆன்மீக லைன்ல நம்ம வரணும்னாக்க, நம்ம என்ன பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு? டு ஸ்டார்ட் வித் ஒரு மாலை சாண்டிங் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம, ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே அப்படின்னு மகா மந்திரத்த ஒரு நாளைக்கு 108 தடவ, அதாவது ஒரு மாலை. ஒரு மாலை இல்லன்னா 1 ரவுண்ட் அப்படின்னு சொல்லுவா. அத கண்டிப்பா நம்ம பண்ணணும். ம். அத பண்ணினா நமக்கு ஒவ்வொரு நாளைக்கு நமக்கே நம்மளோட லைஃப்ல சேஞ்ச் தெரிஞ்சுட்டு வரும். அதுவும் எஸ்பெஷலி காத்தால இந்த டயத்துக்கு இதுக்கு முன்னாடி கிளாஸ்க்கு வரதுக்கு முன்னாடி உட்காந்து ஒரு ரவுண்ட் சாண்ட் பண்ணிட்டு நீங்க வந்து கவனிச்சு பாருங்க. அப்படியே ரொம்பவே அன்னைக்கு டே நல்லாவே போயிட்டுருக்கும். ஓகே. பகவத்கீதை ஒரு ஹியூமன் மேனுவல். எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாதுன்னு அது சொல்லிக் குடுக்குறது. நம்ம ஒரு டிவியோ இத வாங்குறச்சே மேனுவல் தரா மாதிரி மனுஷ வாழ்வுக்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஆப்பரேட்டிங் ப்ரொசீஜர் பகவத்கீதை நமக்கு குடுக்கிறது. கிருஷ்ணர் துரியோதனிடம் சென்று இந்த போரை தவிர்க்குமாறு கூறினார். கிருஷ்ணர் என்ன பண்ணார்? போயிட்டு "நீ இந்த போர தவிர்க்கிற இத தவிர்த்தா என்ன? இந்த போர் பண்ணித்தான் ஆணுமா?" அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு துரியோதனன் என்ன சொல்றான்? "நான் அதெல்லாம் பண்ண முடியாது இப்ப கிருஷ்ணா. நான் வந்து அ எனக்கு வந்து இது நடந்தாகணும் இந்த போர்" அப்படிங்கிறான். யாரு? துரியோதனன். அதுக்கு "அப்படின்னா உனக்கு என்ன வேணும்ப்பா?" அப்படின்னு கேட்கிறார் கிருஷ்ணன். அதுக்கு அவன் வந்து "உங்களோட நாராயண சேனைய எனக்கு குடுங்கோ அது போதும்" அப்படிங்கிறான் துரியோதனன். நாராயண சேனைன்னா என்ன? கிருஷ்ணர்கிட்ட இருக்கிற அத்தனை படைபலமும் அவனுக்கு வேணும்னு கேட்டான். சரி என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துக்கோப்பா, நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு குடுத்துட்டார். கிருஷ்ணர் அதை அவனுக்கு அளிக்கிறார். பாண்டவர்கள் வந்து அவள்ட்ட போய் அர்ஜுனன்ட்ட கேட்கிறார். "உனக்கு என்னப்பா வேணும்னு?" "எனக்கு நீங்க துணை இருந்தாலே போதும் கிருஷ்ணா. வேற எதுவுமே வேண்டாம்." அதாவது கிருஷ்ண பகவான் அன்பிற்கு கட்டுப்பட்டவர். அவர்கிட்ட நம்ம பிரியமா இருந்தோம்னா, நம்ம கிட்டக்க நெருங்கி நெருங்கி வந்து நமக்கு எல்லாம் இவருக்கு சுதாமா ஸ்டோரியில எப்படி பார்க்குறோம். அதுல அவருக்கு அலம்புறது, அ கிளீன் பண்றது முதற்கொண்டு அவர் பண்றாரு உட்காந்து. அதாவது அவருக்கு அன்பு தான் இம்பார்ட்டன்ட், ஃப்ரெண்ட்ஷிப் தான். சிநேகமா இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதனால ம் கிருஷ்ணர் அவ அன்பா உங்களோட அன்பு மட்டும் தான் வேணும், நீங்க தான் வேணும்னு கேட்டதும், பாண்டவர்கள் பக்கம் அவர் துணைக்கு போயிட்டார். இது திருதராஷ்டிரன் தனது தேரோட்டியான திருதராஷ்டிரனுடைய தேரோட்டி பேரு சஞ்சயன். அவன் போர்க்களத்துல என்ன நடக்கிறது? அப்படின்னு திருதராஷ்டிரன் அவர பார்த்து கேட்கிறார். அப்ப கேட்க உடனே திருதராஷ்டிரன், அவன் ரொம்ப அவனே ஏற்கனவே ஒரு அ சந்தேகமான மனநிலையில இருக்கான். குழப்பத்தில தான் இருக்கான். தர்மக்ஷேத்திரம் ஒரு புண்ணிய பூமி. அங்கு தர்மம் தான் வெல்லும். கௌரவர்கள் அதர்மத்தையே செய்பவர்கள். அப்படி இருக்க, அவர்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? இப்படி இருக்க, தனது அதர்ம மகன்களை காப்பது எப்படி என்பதை பற்றி அவர் ஏன் கவலைப்படுகிறார்? பட்டுட்டு இருக்கார்.
அவர் தம்பி, அவரோட தம்பி வந்து திருதராஷ்டிரனுடைய தம்பி பேரு தான் பாண்டு. அந்த பாண்டுவோட புதல்வர்கள் தான் இந்த பாண்டவர்கள். இந்த 5 பேர். 5ல தான் ஒருத்தன் அர்ஜுனன். ஓகே. இவாளெல்லாம் ஏன் இந்த பாண்டுவினோட குழந்தைகளை எல்லாம் பாராபட்சமா பண்றார்? தர்மத்தை கடைபிடிச்சா தர்மம் உங்களை காப்பாத்தும். நம்ம தர்மத்து பக்கம் இருக்கணுமே. இல்லாம நம்ம அந்த அந்த இது அவனுக்கு தெரியும் தர்மத்துல இல்லைங்கிறது. திருதராஷ்டிரனுக்கு. அதனால அவனே ஏற்கனவே குழம்பிய மனநிலையில இருக்கான். அப்புறம் துரியோதனோட மனநிலை. அவன் என்ன பண்றான் துரியோதனன்? கௌரவர்கள் மிகப்பெரிய படையை தன்னிடம் வைத்திருக்கிறார்கள். இதனால் துரியோதனனுக்கு மிகப்பெரிய கர்வம். அவகிட்டக்க நம்மள்ட்ட நல்ல பெரிய படை நாராயண சேனை வந்துட்டோம்னு ரொம்ப கர்வமா இருக்கும். தற்பெருமை. நேர்மையானவர்களை சந்தேகப்படுகிறார். பீஷ்மாச்சாரியார் அவர்களின் பெரியப்பா. அவர் பாண்டவர்களுக்கு வேண்டப்பட்டவர். அவரை பார்த்து கூட அவருக்கு சந்தேகம் வந்துருது. ஏன்? கௌரவ சேனை தளபதி. ஆனால் துரியோதனுக்கு அவர் மேல கூட சந்தேகம். ஏன்னாக்கா அவர் வந்து அவருக்கு தெரியும் அர்ஜுனர் ஒரு நல்ல சிறந்த வில்லாளின்னு அவருக்கு தெரியும். அதனால அவர் ரொம்ப அவர் அதனால அவர் மேலேயும் சந்தேகப்பட்டிருக்கான். நம்ம கடவுளை சார்ந்து தான் வாழ்கிறோம். வெளிச்சம் என்பது சூரிய ஒளியால் கடவுள் கொடுத்தது. வெளிச்சம் இல்லாத போது நம் கையை கூட நாம் பார்க்க முடியாது இல்லையா? துரியோதனன் தனது குருவான கிருப்பாச்சாரியை கூட சந்தேகப்படுகிறார். ஏனென்றால் அவர் அர்ஜுனனை சிறந்த வில்லாளியாக அறிந்தவர். ஓகே. இந்த இதுல வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த சாப்டர் முடியறச்சே பார்த்தேன்னா, இவாள்லாம் பாண்டவாள்ல தான் ஜெயிக்க போறா அப்படிங்கிறதுக்கு அறிகுறிகள் எல்லாம் தெரிஞ்சு போயிடும் அதுல. என்னென்ன அறிகுறிகள் தெரியும் அதுல? திவ்யமான சங்குகள் இருக்கு. கிருஷ்ணர் துணை இருக்கார். அனுமார் பாண்டவர்கள் கொடியில இருக்கார். அந்த பாண்டவர்களோட கொடியில பார்த்தேன்னா, அனுமார் இருப்பார். யார் இருப்பார்? அனுமார் இருப்பார். அர்ஜுனனுடைய தேர் வந்து அக்னி தேவர் கொடுத்தது. அர்ஜுனனுக்கு வச்சிருக்கிற தேர் வந்து அக்னி தேவர் கொடுத்தது. அது எந்த திசையிலயும் அது எப்படி வேணாலும் அத மாத்திக்க முடியும். அது எந்த பக்கமும் செல்லக்கூடியது. கடைசியாக அர்ஜுனன் கூறுகிறார், எனது அன்பு கிருஷ்ணரே, எனக்கு வாய் உலர்கிறது. சண்டை போட மாட்டேன். கைகள் நடுங்குகின்றன. பாவ விளைவுகள். உடல் மற்றும் மனம் சம்பந்தமான பிரச்சனைகள். சமுதாயம் மற்றும் பிற உயிர்களுக்கும் ஏற்படும் துன்பம், பூகம்பம், பஞ்சம், வறட்சி, வெள்ளம் இதெல்லாம் போடுமா. அதனால எனக்கு வந்து நான் ரொம்ப குழப்பத்துல இருக்கேன் அப்படின்னு அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்றார். இவ்வளவுதான் இன்னைக்கு சாப்டர்ல வரப்போறது. நம்ம இப்ப ஸ்லைட்ல பார்க்கலாம் என்ன வருதுன்னுட்டு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இது வந்து இஸ்கான் இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்டி. ஓகே. இது கொஞ்சம் பெருசா காட்ட முடியாது. எப்படி மினிமைஸ் பண்ணுறது இல்லையா? ஒரு நிமிஷம் ப்ளீஸ். ஓகே. இது சரியா வர மாட்டேங்குது. ஓகே. இது வந்து 18 நாட்களில் பகவத்கீதை உண்மை உருவில் தெரிந்து கொள்ள அதில் படிக்கலாம். அதுக்காக ஃபர்ஸ்ட் ஸ்லைடு. ஓகே. செகண்ட் ஸ்லைடு. அப்புறம் இது வந்து இஸ்கான் மகளூர் இது
இஸ்கானுடைய ஃபவுண்டர் இவர். நிறுவனத்தின் நிறுவனர் ஆச்சாரியார் தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. ஓகே. இது வந்து இவர் வந்து நம்ம ஷீலா பிரபுபாதா ரத யாத்திரை சான் பிரான்சிஸ்கோவில் முதல் தடவையாக பண்ணுறார். அவர் வந்து ஜெகநாத்தில் அது பூரி ஜெகநாத்தை வச்சு ரத யாத்திரத்தில் அது எப்போ நடந்ததுன்னா இது வந்து ஜூலை 9th 1967 பெரிய திருவிழாவாக பண்ணார். வெளிநாட்டு எல்லாரும் ஃபாரினர்ஸ்லாம் அதில் சேர்ந்துட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி எல்லாரும் அவள்லாம் பார்த்து ஷீலா பிரபுபாதா 1896 பிறந்தவர். அவர் எப்படி போனாருங்கிறதே இப்போ அடுத்த ஸ்லைடில் அமெரிக்கா போனதை சொல்கிறேன். இது சான் பிரான்சிஸ்கோவில் அவர் ரத யாத்திரை பண்ணார் முதல் தடவை. ஓகே. ஓகே. பிக்சர் சரியாக வரமாட்டேங்கிறது எனக்கு. எவ்வளோ வருதோ வச்சுக்கலாம். இந்த ஸ்ரீரா அவருக்கு சின்ன வயசில் அவருடைய பேர் வந்து அபய் சரண்னு பேர். இந்த பிக்சர் இருக்கு இல்லையா, அவர் ஸ்ரீலா பிரபுபாதா 5 வயசில் ரத யாத்திரை பண்ணினார். அவர் அப்போது வந்து அப்பா கிட்ட சொல்லி, அப்பா எனக்கு ரத யாத்திரை பண்ணணும்னு கேட்குறாரு. அப்போ கேட்ட உடனே அவள் அப்பா வந்து ஒரு ரதம் வந்து மரத்தில் பண்ணி கொடுத்தார். அதை வச்சுட்டு அதில் ஜெகநாதருடைய சிலையும் உட்கார வச்சு அதை பெரிய விழாவை பண்ணார். சின்ன வயசுலேயே அவருக்கு வந்து கிருஷ்ணனிடம் ரொம்ப பற்று ஜாஸ்தி. நண்பர்களுடன் சந்தோஷமாக கொண்டாடினார். ஓகே. இது அந்த பிக்சர். இது வந்து 1922ஆம் வருஷம் ஷீலா பிரபுபாதா அவர் பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவருடைய குரு அவரை போய் சந்திச்சார். அப்போ போய் சந்திக்கும்போது காவி உடை அணிஞ்சிருக்கார் இல்லையா, அவர் தான். அவரு நீ நல்லா இங்கிலீஷ்லாம் உனக்கு நல்லா வருது, நல்ல நாலேஜபிள் பர்சனாக இருக்கேன், நீ போய் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் போய் நீ ஏன் வந்து இது சொல்லி தரக்கூடாது, பகவத்கீதையெல்லாம் பற்றி ப்ரீச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிவிட்டார். அவர் சொன்ன உடனே அவருக்கு வந்து மனசுக்குள்ளே இவருக்கு பட்டுப்படுது. ஐயோ நம்ம இதை அவர் சொல்கிறார் நம்மளை பார்த்து. ஸோ அதை நம்ம வந்து 100% அவர் நம்மளை பார்த்து பண்ணுன்னு சொல்கிறார். அதனால் நம்ம எப்படியாவது இதை பண்ணணும் அப்படின்னு அதை தீர்மானம் பண்ணிட்டு அவரை வந்து நெக்ஸ்ட் டேலேருந்தே அவர் ஸ்டார்ட் பண்ணிவிட்டார் ப்ரீச் பண்ணுறதுக்கு. அப்புறம் பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிற புஸ்தத்தையும் அவர் தான் எழுதினார். அந்த ஊரில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்லலாம் போய் இந்த பிக்சரில் ரெஸ்டாரண்ட்லலாம் போய் அந்த புஸ்தகத்தெல்லாம் விநியோகம் பண்ணினார். ஓகே. அப்புறம் இது வந்து 1965ஆம் வருஷம் ஜலதூத்தாங்கிற ஷிப்பில் ஏறிட்டு அமெரிக்கா போனார். அவர் எப்படி அமெரிக்கா போனார், இந்த ஷிப்பில் கார்கோ ஷிப் இது. அவர் கையில் ஒரு ஃபியூ டாலர்ஸ் தான், ரொம்ப மினிமம்க்கு தான் கையில் காசு இருந்தது. வித்தவுட் டிக்கெட்டு அவள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு எனக்கு கொண்டு போய் விட்டுருங்கன்னு சரின்னு சொல்லிட்டு கார்கோ ஷிப்பில் 2 ட்ரங்க் ஆஃப் புக்ஸு அவர் எழுதின எல்லாத்தையும் பகவத்கீதையெல்லாம் பற்றி அதெல்லாம் கையில் பிரிண்ட் அடிக்கிறதுக்கு காசு கிடையாது. பிரிண்ட்டு அப்போல்லாம் அவ்வளோ டெவலப்பும் ஆகலை. அந்த பேப்பர்லாம் எடுத்துட்டு 2 ட்ரங்க் ஆஃப் புக்ஸையும் எடுத்துட்டு அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டார். இந்த இதில் ஜலதூத்தாங்கிற ஷிப்பில். ஓகே. எப்போனா 1965 போனார். அங்கே போயிட்டு அந்த இருக்கிற பார்க்கில் உட்காந்துட்டு முதல்ல ஒரு 2 பேர் 4 பேர் தான் அவரோட வந்து உட்காந்து பாடியிருந்தா. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கும்பல் சேர்ந்துட்டு ஹிப்பீஸ் எல்லாம் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அவெல்லாம் இவரோட சேர்ந்து பாட ஆரம்பிச்சிட்டா. நிறைய பணம் அவருக்கு, பணம் இல்லாமல் எந்த காரியத்தையும் பண்ண முடியாது. அவருக்கு அந்த ஹிப்பி செட்டெல்லாம் பணம் இருக்குது. ஆனால் இவளுக்கெல்லாம் ஆன்மீகத்தில் அவளுக்கு தெரியாது. அவள்லாம் என்ன பண்ணினா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சங்கரி மாதாஜி கூப்பிட்டலா? இல்ல மாதாஜி. ஓகே ஓகே. இது ஏன் வருது போங்க?
அப்போ வந்து அது இதில் வந்து பார்க்கில் உட்காந்து பாடிட்டு இருக்க, ரெஸ்டாரண்ட்லலாம் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுறாரு புஸ்தகத்தெல்லாம். ஓகே. அப்புறம் வந்து அங்கே இருக்கிற பெரிய பெரிய விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட் எல்லாரும் வந்து, "நீ எப்படி வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணுற நீ?" அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இன்டர்வியூலாம் எடுத்து பேப்பர்ல எல்லாம் போட்டு எல்லாம் அமக்கலப்படுறது. இதுதான் அவர் எழுதினது. பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிறது புஸ்தகம் எழுதினது முதல்ல. அவர் நிறைய எழுதிய புஸ்தகங்கள்லாம் எக்கச்சக்கமா புஸ்தகங்கள் இருக்கு. அந்த புஸ்தகங்கள்லாம் ஆ எல்லாத்தையும் ஒவ்வொன்னும் நமக்கு டைம் கிடைக்கிறச்சே அதை எடுத்து வச்சு நம்ம படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ இந்த சாப்டர் இதில் வந்து மொத்தம் 18 சாப்டர் இருக்கு. இந்த 18 சாப்டர்ல ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் வந்து கர்ம யோகான்னு பேரு. செகண்ட் 6 சாப்டர்ஸ் வந்து செகண்ட் 6 சாப்டர்ஸ் வந்து பக்தி யோகா. தேர்ட் 6 சாப்டர்ஸ் வந்து ஞான யோகா. ஓகே. அவர் வந்து நிறைய நாடுகளுக்கெல்லாம் நிறைய ஊருக்கெல்லாம் போயிருக்கிறவர். 1965லேருந்து 77 வரைக்கும் நிறைய நாடுகளுக்கு அவர் போயிட்டு வந்திருக்கார். இது வந்து அட்ரஸ் இது இருக்கு இல்லையா, இஸ்கான் மங்களூருடைய அட்ரஸ் எங்கே இருக்குன்னாக்க, தேங்காய் தோட்ட சாலை, டோல்கேட், கத்ரி, மங்களூர், கர்நாடகாவில் இருக்கு. கோயில் தலைவர் யாருன்னா நாமனிஷா தாஸ் பிரபுஜி. அவர் பிடெக் படிச்சிருக்கார். பிஐடி எங்கே படித்தாருன்னா ஐஐடி கான்பூரில் படித்தவர் தான் நம்ம பிரசிடென்ட்டு. அவர் வந்து படிச்சுட்டு இன்ஃபோசிஸில் வேலை பார்த்துருந்தார் கொஞ்ச நாளைக்கு. அப்புறமா அவருக்கு வந்து அவர் சின்ன வயசுலேருந்தே அவருக்கு 25 வயசு, 25 வயசுக்கு 25ஓ 27 வயசுக்கும் இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டார் இஸ்கானுக்கு. அவருக்கு வந்து அந்த இந்த இந்த லைஃப் மெட்டீரியல் லைஃப் பிடிக்கல. அவருக்கு ஸ்பிரிச்சுவல் லைனில் அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இதாகி அதில் வந்துட்டார். 27 வருஷமாக இப்போ நம்மளோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் அவர் இஸ்கானில். ஓகே. இது வந்து பகவத்கீதை நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகம். ஓகே. கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய மகிழ்ச்சியையும் அர்த்தங்களையும் பெறுவார்கள் அப்படின்ட்டு மகாத்மா காந்தி சார். நான் பகவத்கீதையை கடவுள் இந்த பிரபஞ்சத்தில் எவ்வாறு படைத்தார் என்று சிந்திக்கும் போது அனைத்தும் மிதமிஞ்சியதாக எனக்கு தெரிகிறது அப்படின்னு என்ஸ்டீன் ஃபீல் பண்றார். ஓகே. இது வந்து இஸ்கான் பகவத்கீதை உண்மைகளை வச்சு ஏன் படிக்கணும் அப்படின்னா, உடைந்த கேபிள் மூலம் உடைஞ்சு போச்சு அந்த கேபிள். அதை சார்ஜ் வச்சு பண்ணேன்னா, அந்த அலைபேசி, டெலிஃபோன், மொபைல் வந்து நமக்கு ரிப்பேர் ஆகிடும். அதே மாதிரி அதை எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது போகும். அதனால் அனுப்புவதற்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுறது இல்லையா? அந்த மாதிரி கிருஷ்ணாவினுடைய செய்தி ஒழுக்கமான அடுத்தடுத்த சங்கிலி தொடர் வழியாக வர வேண்டும். வரிசையாக ஆர்டரில் வரணும். 32 ஆச்சாரியா ஸ்ரீலா பிரபுபாதா. அவர் வந்து கிருஷ்ணர் என்ன சொன்னாரோ அதில் ஒரு விதமான சேஞ்சும் இல்லாமல் அப்படியே நமக்கு வந்து காமிக்கிறார். அதனால தான் இது வந்து பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் அப்படின்னு நம்ம இந்த புத்தகத்துக்கு சொல்கிறோம். ஓகே. கீதை ஒரு பரந்த புஸ்தகம். இதை முறையாக செய்ய 1 வருடமாகும். 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது. அதனால் கிருஷ்ணாவுக்கும் அர்ஜுனனுக்குமான இடையில் எண்ணங்களில் ஓட்டத்தில் கவனம் செலுத்தினோம். குறிக்கோள் கீதை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயார்படுத்தணும். ஓகே. இந்த சாப்டரில் வந்து அத்தியாயம் 1 ஆரம்பிக்க போகிறோம். இப்போ குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை குறித்தல் பகுதி 1ல் என்ன இருக்குது, தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 1.1 ஸ்லோகம். அப்புறம் பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள் இது. இந்த 17லேருந்து 19 வரைக்கும், 12லேருந்து 19 வரைக்கும், அப்புறம் 20லேருந்து 27 வரைக்கும் பக்த வச்சல கிருஷ்ணருங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏன் இந்த பக்கம் மூவ் பண்ண முடியல? மாதாஜி ஃபிட் டு ஸ்கிரீன் கொடுத்துருங்க மாதாஜி. எங்கம்மா பண்ணணும்? ஃபிட்னு மேலே இங்கே கொடுத்துருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த 100% 50% இருந்தது இல்லைங்களா, அதில் ஃபிட்டு கொடுத்துருங்க. இது இல்லையா, அந்த ஜூம் இருக்கிறது இல்லையா? ஓ, தேங்க்யூ. தேங்க்யூ குரு பிரபுஜி. ஓகே. அர்ஜுனனின் அது வந்து பக்தவத்சல கிருஷ்ணர்
20லேருந்து 27 ஸ்லோகம் வரைக்கும். அப்புறம் அர்ஜுனனின் தயக்கம் அது வந்து 28லேருந்து 40 வரைக்கும் அந்த ஸ்லோகங்கள்ல வருது. ஸோ இந்த சாப்டர்ல இது மாதிரி தான் நமக்கு ஸ்ப்ளிட் பண்ணி படிச்சுக்கணும். ஓகே. இப்போ இதை போட்டுட்டேன்னு எனக்கு ஸ்க்ரீன் என்னால் படிக்க முடியல. அதனால தான் அந்த வீடியோவை அனுப்பிச்சுடுறேன் நான். ஓகே. இது வந்து கீதை மகாத்மியம் சொல்லிட்டேன் இல்லையா? எஸ். பகவத்கீதை இதில் வந்து அது எல்லாரோட மனநிலையெல்லாம் எப்படி இருக்கு? அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியமில்லை. பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது நம்மளோட அனைவரின் நலனுக்காக. நம்மளாம் பின்னாடி அர்ஜுனன் வந்து இது மாதிரி சந்தேகம்லாம் அவனுக்கு புரிய தெரியாத அர்ஜுனனுக்கு எல்லாத்தையும் இது மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்டு பகவான்கிட்ட பண்றது எதுக்குன்னா, அவர் பின்னாடி வரவாள்லாம் படிக்கிறவாள்லாம் அவளுக்கெல்லாம் கிருஷ்ணர் யாரு? அவர் ஒரு கடவுள். ஹி இஸ் நாட் அ பர்சன். பர்சனா அவர் இதுன்னுட்டு வந்திருக்கார். ஆனா அவர் கடவுள் அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அர்ஜுனன் கேள்வி மேல கேள்வி கேட்டு இந்த பகவத்கீதையில பார்த்தேன்னா கேள்விதான் கேட்டுட்டே இருப்போம். எதுக்கு கேட்கிறான்னா அவனுக்கு தெரியாம இல்லை. அவன் நண்பர் பகவான்ங்கிறது அவனுக்கு தெரியும். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் யாருன்னு நமக்கெல்லாம் தெரியப்படுத்தணும். நமக்குன்னா இந்த அடுத்த ஜென்ரேஷன்லாம் தெரியணும். ஓகே. அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை. கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருக்ஷேத்ரா போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணாவிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. ஓகே. பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வில் எல்லாவித துயரங்களிலிருந்தும் இயக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். இந்த பகவத்கீதையை படிச்சுட்டோம்னாக்க நம்ம உட்காந்து இப்போ கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றோம். இதுலயே நம்ம பண்ணின பாவங்கள் பழைய பாவங்கள் எல்லாமே போயிடுது. இது நல்லாவே படிச்சுட்டு கிருஷ்ணனை நம்ம ஒரு பகவானை நம்ம ஏற்றிட்டு நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாகவும் நம்ம வச்சுட்டோம்னா நம்ம பண்ணின பாவங்கள் இப்போ போன ஜென்மத்து பாவங்கள்லாம் கூட போடுறோம். அதனால இந்த பகவத்கீதையை படிக்கும். ஸோ கீதை மகாத்மியம் அப்படிங்கிறது அதுக்காக தான் இது இன்ட்ரடக்ஷன் இப்படி கொடுத்துருக்கேன். அதையும் படிச்சுக்குவோம். இந்த இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் கீதை மகாத்மியத்தில். இப்போ ஒரு மாதாஜி ஸ்டார்டிங்கில் படித்தாங்க இல்லையா, அந்த ஸ்லோகம் தான். சர்வோபனிஷத்தோ காவோ தோக்தோ கோபாலா நந்தன பார்த்தோ வத்சக சுதிர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். எல்லா உபனிஷத்துக்களின் சாரமான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. இடையர் குல சிறுவனாக புகழ் பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகிறது. அர்ஜுனன் கன்று போன்றவன், அறிவு சார்ந்தவரும் தூய பக்தவர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்தமான பாலை குடிக்க வேண்டியவர்கள். ஓகே. இந்த ஸ்லோகம் ரொம்ப சூப்பர் ஸ்லோகம். இதை எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த சாப்டர் இப்பதான் சாப்டருக்கு வரும். அர்ஜுன விஷாத யோகா. அர்ஜுனனின் கவலை. அவன் என்ன இந்த இடத்துல அவன் அந்த போர் இதில் கொண்டு போய் காமிக்கிறான் இல்லையா, அர்ஜுனன் அதில் உட்காந்துருக்கான். இவர் பார்த்தசாரதினா யாரு? டிரைவர், சேரியட்டோட டிரைவர் யாரு? கிருஷ்ண பகவான். அவர் தான் வண்டியை ஓட்டுறாரு. அவருக்கு வண்டி ஓட்டுறதுக்கு என்ன அவசியம்? அவர் அர்ஜுனனோட வண்டியை போய் ஓட்டணும் அவர். ஏன்னா அர்ஜுனன் அவருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவன் பகவானுங்கிறது ஒரு பக்கமா வச்சுட்டு அவரை வழங்குறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லையா. 2 பேரும் இதுவா இருக்கிறதுனால அவர்கிட்ட பொறாமை கொள்ளி கிடையாது அவனுக்கு. அவர் கிருஷ்ண பகவான் இவ்வளவு பெரிய ஆளா இருக்காளே பொறாமை இல்லாதவும் இதெல்லாம் அவனுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால அர்ஜுனனுக்கு இது கிருஷ்ண பகவானுக்கு அர்ஜுனன் மேல இருக்கு. அதனால அவர் அழைச்சிட்டு போய் இந்த இதில் கொண்டு போய் காமிக்கிறார். டிரைவர் அந்த சேரியட்டை ஓட்டிட்டு அழைச்சிட்டு போய் பாரு இப்படி எல்லாம் நிற்கிறாப்ப எல்லாரும்னு. அங்கே பார்த்தாக்க ஒரு சீன் போர்க்களம் இது. இந்த இடத்துல 3 பேர் இருக்கா. திருதராஷ்டிரன், துரியோதனன், அர்ஜுனன் அண்டு துரியோதனன் 3 பேர் இருக்கா. ஒரே சீன் தான். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா அவ மனசுல ஓடி இருக்கு இல்லையா. அது ஒரே காட்சி, வெவ்வேறு எதிர்வினைகள். அதுல என்ன திருதராஷ்டிரன் என்ன பொறாம, ஒரே என் மகள்லாம் வெற்றி பெறுவாளா,
இவன்கிட்டக்கு நம்மகிட்ட நாராயண சேனை வச்சுருக்கோம், நம்ம பசங்கள்லாம் குதிச்சுருக்கு. ஆனால் அவகிட்டக்க கிருஷ்ணரே அவள்கிட்ட இருக்கா. நாராயண சேனை மாதிரி எத்தனை சேனை அவர் பண்ணி தர முடியும். அங்கே போய் அவள் ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்கே, இது நம்ம கௌரவர்களுக்கு தெரியலையே அப்படின்னு அவருக்கு மனசுக்குள்ளே அவள் ஜெயிக்க போகிறாங்கிறது நல்லா தெரியும் திருதராஷ்டிரன். அதனால அவர் பொறாமப்பட்டு அவர் அந்த மாதிரி நின்றுட்டுருக்கார். இவன் வந்து 2வது அர்ஜுனன். அவன் அர்ஜுனன் வந்து ஒரே குழப்பத்தில் நின்றுட்டுருக்கான். அவன் ஃபிலாமெண்டிங். அவன் எப்போ பார்த்தாலும் ஒரே அழுதுன்றான். இந்த மாதிரி இது பண்ணணுமா, இந்த கம்பேஷன், நோ என்ஜாய்மெண்ட், இந்த மாதிரி இதில் பாவங்கள் தான் ஃபேமிலி எல்லாம் ட்ரெடிஷன்லாம் நம்ம விட்டு போயிடும். இன்டிசிஷன் அந்த மாதிரி நிறைய பாயிண்ட்னால அவனுக்கு அர்ஜுனன் குழப்பத்தில் இருக்கான். இவன் 3வது துரியோதனன். அவன் பார்த்துட்டு ஐயோ நம்ம என்ன பண்ணுறது, கிருஷ்ணர் வீட்டுக்கு அவ பக்கம் கிருஷ்ணரை வச்சுருக்கானே நமக்கு தெரியலையே அப்படின்னு அவன் வருத்தப்பட்டு ஃபியர்ஃபுல்லு பயந்துன்னு நிற்கிறான். ஸோ ஒரே சீன் 3 டைப் ஆஃப் பீப்புள் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கா. ஓகே, எஸ்மா. இப்போ வந்து இது முதல் ஒரே ஒரு ஸ்லோகம் தான் இந்த இல்லை ஒரு ஸ்லோகம் தான் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதாவது இந்த திருதராஷ்டர் இந்த 700 ஸ்லோகாஸ ஒரே ஒரு ஸ்லோகம் தான் திருதராஷ்டர் படி சொல்கிறார். திருதராஷ்டிரவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுத்சவக மாமகாக பாண்டவா சைவ கிம் அகுர்வத சஞ்சய. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை ஸ்தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்னு சஞ்சயனை பார்த்து கேட்கிறார். எஸ் கமலா மாதாஜி, நீங்க ஒரு வாட்டி படிச்சிருங்க. சரி. धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेतायुयुत्सवः मामकाः पाण्डवाश्चैव किम् अकुर्वत सञ्जय. இது வந்து அந்த ஸ்லோகம் முடிஞ்ச உடனே அந்த ஸ்லோகத்துக்கு உண்டான தர்மக்ஷேத்திரே மாமக்காக பாண்டவா செய்வ கிம் அகுர்வது அப்படின்னு இருக்கு. இதுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இது வந்து ஒரு வீட்டில் வந்து எப்போ பால் காய்ச்சுவோம், நம்ம வீட்டில எல்லாம் ஏதாவது கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்ததுன்னா பாலை காய்ச்சினா பால் பொங்கிச்சுன்னா நல்லதுன்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி ஊர் தர்மக்ஷேத்திராங்கிறது என்ன, அந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் நடக்கிற இடம், புண்ணியஸ்தலம் இது. அந்த தர்மக்ஷேத்திரால இந்த மாதிரி பால் பொங்கிட்டு நல்ல சௌகரியமாக இருந்தால் நான் சொல்கிற பாயிண்ட்டை கவனிச்சுக்கோங்க. அது அப்படியே அதோட நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுலேருந்து இந்த இதில் பாலில் என்ன இருக்கும், தண்ணீர் வாட்டர் இருக்கும், வாட்டரோட அந்த பாலுடைய பன்னீர் கிண்ணீர்லாம் சக்கையாக வரும் இல்லையா, திரிஞ்சு போச்சுன்னா அந்த மாதிரி 2 ஐட்டமும் அதோட சேர்ந்தது தான் பால். அந்த மாதிரி ஒன்றாக கௌரவர்களும் பாண்டவர்களும் இத்தனை நாளாக இருந்தா. அதில் வந்து இந்த திருதராஷ்டிரன் என்ன பண்ணுற, இந்த மாதிரி ஒரு சொட்டு ஒரு காணி நிலம் கூட நான் உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு அவளுக்கு சொல்லி அவளை எப்படியாவது பிரிக்க பார்க்குறாள். எப்படி, பன்னீராகவும் பாலை வந்து அதுக்குள்ளே ஒரு சொட்டு லெமன் ஜூஸை விட்டுவிட்டையும் அதை பன்னீராகவும் சக்கையும் தண்ணீராகவும் பிரிக்க பார்க்குறாரு. ஸோ இந்த தண்ணி தான் பாண்டவர்கள். அவளை கீழே கொட்டிவிட்டு இதை வந்து இந்த பன்னீரை இதை வச்சு அவள் வந்து நல்ல ஸ்வீட் பண்ணி சாப்பிடணும்னு அப்படின்னு அவரோட திருதராஷ்டிரோடைய மனசில் இருக்கிற ஆசை. ஸோ இந்த பிக்சர் வந்து இதை கொஞ்சம் புரிஞ்சுட்டெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். ஓகே, ஸோ அவளை வந்து எப்படியாவது பாண்டவர்களை அவள் அந்த இதுலேருந்து கழட்டி விடணும்னு பார்க்குறாரு திருதராஷ்டிரன். அதுதான் இந்த பிக்சருடைய இம்பார்ட்டன்ஸ். எஸ் 1.3 படிங்கோ கமலாஜி. ஓகே ஓகே. पश्यैतां पाण्डुपुत्राणाम् आचार्य महतीं चमूं व्यूढां दुपुतपुत्रेण तव शिष्येन धीमता. இந்த ஸ்லோகத்துக்கு இந்த இதுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷனுக்கு நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அதில் வந்து அதில் ஒரு ட்ராப் ஆஃப் லெமன் ஜூஸ் விடுறா இல்லையா, அதனால அது பிரிஞ்சு போயிடுச்சு. அவர் அந்த மாதிரி பண்ணலாமா, அந்த குழந்தைகளெல்லாம் இவர்கிட்ட தானே நம்பிட்டு இத்தனை நாளாக இருக்கு, அந்த மாதிரி பண்ணுறது ஒரு தப்பு. இவ்வளோ பெரியவராக இருந்துட்டு இந்த மாதிரி காரியம் பண்ணியிருக்கக்கூடாது. அவர் ஹி ஷுட் நாட் டிஃபரன்ஷியேட். வென் பாண்டு டைட் சன்ஸ் வெர் வெரி ஸ்மால், குழந்தைகள்லாம் சின்ன குழந்தைகளாக இருந்தது. அப்போ திருதராஷ்டிரத்தை தான் ராஜ்யத்தை ஆண்டார். இப்போது அவள்லாம் பெரியவளாக ஆனதுக்கு அப்புறமா வந்து ராஜ்யத்தை கொஞ்சம் போது எனக்கு கொடுந்தான் அவள் கேட்குறா. அவள் ஒன்றும் ஃபுல்லு எல்லாம் வேணும்னு கேட்கல. ஆனால் ஹீ இஸ் செப்பரேட்டிங் 100 into 5. இந்த பிக்சர் தான். இந்த 100 வந்து பன்னீர், இந்த தண்ணியை வந்து 5, 100 5 டிஃபரன்ஷியேட் பண்ணுறார்.
சண்டை இல்லாமல் பாண்டவர்கள் விட்டு கொடுப்பார்கள் என்று எண்ணினார். அவரை வந்து இதெல்லாம் சண்டையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போயிட போறா. அதை நம்ம வந்து ஃபுல்லுத்தையும் ஆண்டுருக்கலான்றது. ஆனா அவ வந்து வேணும்னு கேட்டுட்டான். அது நெல் வயல்ல தேவையற்ற களைகளை நம்ம பிடுங்கி எறிகிறோம் இல்லையா? அது போல தர்மத்தின் தந்தையான ஸ்ரீ கிருஷ்ணர் பங்கு கொண்ட குருக்ஷேத்திரம் என்னும் புனிதமான நிலத்தில் தேவையற்ற கலைகளான திருதராஷ்டிரனும் அவரது மகன்களும் பிறரும் ஒழிக்கப்பட்டு முற்றிலும் தர்மத்திற்கு உட்பட்ட யுதிஷ்டர் தலைமையில் பகவான் நல்லாட்சி நிலைநாட்டப்படும் என்பது இந்த விஷயத்தில் ஆரம்பத்தில் இருந்தே எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, இது கிருஷ்ணருடைய இது. அவருக்கும் தெரியும் அந்த வாழ்க்கை தான் நம்ம தொடங்கியிருக்கணும். இதுல என்ன கேட்குறாமாம், என் ஆசிரியரே, இதோ பாண்டுவீர் மகன்கள் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான திருப்பதாவின் மகன்களால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்ட்டு இவன் வந்து ஒரே குழப்பத்துல நீ கேட்குறான். யாரு? பட்சிதம் அந்த இவன் திருதராஷ்டிரன் இது துரியோதனன் வந்து கவலையோட கேட்குறான். எஸ்மா 1.19 சொல்லுங்க. ஓகே. சகோஷோ தார்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரயத் நபஷ்ய பிருத்வீம் சைவ துமுலோப்யனுநாதயன். அவன் வந்து இவன் என்ன பண்றா, அதுல நிறைய சங்கெல்லாம் ஊதுறா. அந்த கிருஷ்ணருக்கு ஒரு சங்கு, ஒரு சங்குக்கும் ஒரு பேர் இருக்கு. இப்ப பின்னாடி அடுத்த ஸ்லைட்ல வந்து பார்க்கிறேன், சொல்றேன், காண்கிறேன். பல்வேறு சங்கோலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரன் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போனன. திருதராஷ்டிரன் குழந்தைகள் அந்த 100 கௌரவர்களுக்கெல்லாம் அவளுக்கு மனசு சிதறிப்படுத்து. ஐயோ, இந்த சங்கு ஒலியெல்லாம் ரொம்ப பாசிட்டிவ் வைப் கொடுத்துட்டு அவ தான் ஜெயிக்க போறா அப்படிங்கிற மாதிரி வந்து அதுலயே தெரிஞ்சு போச்சு. அதனால 9 ரீசன்ஸ் ஒய் அர்ஜுனா ஒன். தர்மக்ஷேத்ரா அப்படிங்கிறதுனாலும் தெய்வீக தேர் ஒன்று, டிவைன் சேரியட்டு, சங்கநாதம், சங்கநாதம், காண்டீபம், பசுபதாசிரம், பாக்யலட்சுமி, ரிஷிகேஷா, இதெல்லாம் அவள் பக்கத்தில் இருக்கிறதுனால அவள் வின் பண்ணுறதுக்கு உண்டான அறிகுறிகள் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அவள் அதனால தான் வின் பண்ணினான். ஓகே, இதில் முக்கியமான பாயிண்ட்டுக்காக இவன் குழப்பமாக இருக்கான். இந்த 5 பாயிண்ட்: இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பராமரியம், இருமணம். என்னடா அது இப்படி சண்டை போடணும் போலையும் இருக்கு. அவன் வந்து சத்திரியன், அவனுடைய குலதர்ம தொழில் அவனுக்கு என்ன, அவன் ஃபைட் பண்ணணும். அவன் ஃபைட் பண்ணாம இருந்தா தான் அவனை பார்த்துட்டு இது ஏன் பயந்துட்டு இருக்காமோ அப்படின்னு சொல்லுவான். அவன் பண்றது தான் அவனுக்கு நியாயம். அதை பண்ண மாட்டேங்குது, அவனுக்கு குழப்பத்தில் இருக்கான். ஏன்னா நிறைய பேர் செத்து போவா. இறக்கமான மனசு இறக்கமா இருக்கு, அவனுக்கு ஃபீல் பண்றான். அதனால இதில் எல்லாரும் சாகிறதுலாம் நல்லதா அப்படிங்கிறதுல குழப்பத்தில் இருக்கான். இந்த சாப்டர் ஃபுல்லும் அர்ஜுனனுடைய குழப்பத்தை பற்றி தான் நமக்கு தெரியப்படுது. நீங்கள் எதை தொடர்பில்லை? இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பராமரியம், இருமணம். ஓகே, எஸ்மா 1.28 படிங்க. ஓகே. திருஷ்ட்வேவம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலருவதை உணர்கிறேன். இதுதான் முதல் பாயிண்ட். அவனுடைய அர்ஜுனனுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? இந்த ஸ்லோகத்துல இரக்கம். எல்லாரும் பார்த்துட்டு ஐயோ இந்த போனாக்க சண்டை போட்டா எல்லாரும் இதுல வந்து நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் அவளெல்லாம் நினைச்சிட்டு எனக்கு உடல் வந்து என்னோட உடம்புல ஒரு மாதிரி மெய் சிலுக்கிறது. அதனால வாயும் உலர்ந்து போகுது, ட்ரையா போகுது அப்படின்னு ஃபீல் பண்றாங்கிறதுக்காக இந்த ஸ்லோகம். எஸ்மா, நெக்ஸ்ட் 31. ஓகே. நச்ச ஸ்ரேயோ நுபஸ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆஹவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண நச்ச ராஜ்யம் சுகானி ச. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியல. சொந்தக்காரெல்லாம் இதுல போய் இந்த போர்ல கொள்றதுல இது என்ன நமக்கு பிளஸ் பாயிண்ட் கிடைக்க போது? ஒன்றும் இல்லையே அப்படின்னு அவன் வருத்தப்படுறான். எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. இது மாதிரி அவ்வளவு பேரும் சாகடிச்சுட்டு நான் ஜெயிச்சு நான் ஆகணுன்றது எனக்கு அந்த மாதிரி எனக்கு இஷ்டமே இல்லை. இன்பம் இன்மை, எனக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு கிருஷ்ண பகவான்கிட்ட அர்ஜுனன் சொல்றான்.
ஓகே, இது பாவச்செயல்னு ஃபீல் பண்றோம். 1.36 படிக்கும். ஓகே. பாபம் ஏவாஸ்ரயேத் அஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினஹ தஸ்மான்னார்ஹவயம் ஹந்தும் தாதராஷ்ட்ரான் சபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஹ ஸ்யாம் மாதவ. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரன் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே, கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? அதெல்லாம் ஒரு பாவம் இல்லையா? இவ்வளவு பேரை கொல்றதுன்னா, ஒருத்தருக்கு கில் பண்றதுன்னா அது பாவம் இல்லையா? இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த எல்லாரும் திருதராஷ்டிரனுடைய மகன்கள் 100 பேரும் சாக போறா. நான் ஜெயிச்சிருவேங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் நண்பர்களை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற இருக்கா, எல்லாரையும் கொல்றது நல்லதா? அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே, நீங்க தான் வந்து இதை வந்து இந்த கொலை செஞ்சுட்டு நான் எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும்? ராஜாவா ஆயிட்டான்னா கூட நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? சொந்தக்காரர்கள் நம்ம தானே கொன்னோம் அப்படின்னு எனக்கு அந்த பாவ செயல்ங்கிறது, சில்ஃபுல் ஆக்ஷன்ங்கிறது நான் ஃபீல் பண்ணிட்டே இருப்பேன். அதனால அது லாபம் இல்லைங்க. குடும்ப பராமரியம் 1.45 சொல்லி. ஓகே. யதி மாம் அப்ரதீகாரம் அசஸ்திரம் சாஸ்திர பானயஹ தார்தராஷ்டிரரணே ஹன்யூஸ் தன்மே க்ஷேமத்தரம் பவேத். ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரன் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை குடிக்கும். அவள்கிட்டலாம் ஃபுல்லும் நாராயணசேனன் இருக்கு, கௌரவள்கிட்ட. அவள் வந்து என்னை வந்து கொண்டுட்டாக்க அது பரவாயில்ல, எனக்கு அதுவே நன்மையை தான் கொடுக்குது. எங்கிட்ட ஆயுதமும் எதுவும் கிடையாது, நான் எதிர்த்து போராடணுங்கிற எண்ணமும் இல்லை எனக்கு. குடும்ப பராமரித்தை எனக்கு காப்பாற்றணும் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கான். அப்புறம் இருமணம், அவனுக்கு 2 மனசு இருக்கு. எப்படி இருந்து பார்க்கலாம். 1.46 படி. ஓகே. சஞ்சய் உவாச்ச ஏவம் உக்த்வா அர்ஜுனः சங்கே ரதோபஸ்த உபாவிசத் விசரிஜ்ய சசரம் சாபம் சோக சம்விக்ன மானசஹ. சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறமாக எரிந்துவிட்டு ரதத்தின் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியது. சஞ்சயன் சொல்றான், திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாது இல்லையா, எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றான் சஞ்சய். இந்த மாதிரி அர்ஜுன் இப்படி எல்லாம் பேசுறான், அவன் கையில இருக்க வில்லு அம்பு எல்லாத்தையும் ஒரு பக்கமா தூக்கி போட்டுட்டு போய் அவனோட சேரியட்ல ஏறி உட்காந்துட்டான். அவன் வந்து ரொம்ப சேடா இருக்கான் அப்படின்ட்டு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றான் சிச்சுவேஷனை. ஓகே, இந்த சாப்டர்ல வந்து டிவிஷன்ஸ் ஆஃப் இந்த மொத்தமா இந்த பகவத்கீதையில 700 ஸ்லோகாஸ் இருக்கு. அதுல லார்ட் கிருஷ்ணா வந்து 574 ஸ்லோகம் சொல்றார். 574 ஸ்லோகம் தான் நமக்கு உபதேசம். அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ற மாதிரி நமக்கு அதுல புரிஞ்சுக்கலாம். 574 ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகஸ் இருக்கு. அர்ஜுனா வந்து 84. அர்ஜுனா வந்து ஒரு கேள்வி கேட்டானா அதுக்கு 4 ஸ்லோகத்துல அவர் ஆன்சர் கொடுப்பார். அர்ஜுனா 84 தான். 4 இல்லை 5 6 ஸ்லோகத்துக்கு அவனோட இருக்கும். அப்புறம் சஞ்சயன் வந்து 41 ஸ்லோகம் அவனோடது. திருதராஷ்டிரன் 1 சொல்றார். 1.1 மட்டும்தான் சொல்றாரு இவர். ஓகே, இது தெய்வீக சங்குகள். அந்த சங்குகளோட அதிர்வு ஒலி கேட்டதுன்னு சொன்னேன் இல்லையா, அது எப்படி கேட்டது? கிருஷ்ணருடைய கேட்டதுன்னா எல்லாருடைய சங்கும் பாசிட்டிவ் வைப் நிறைய கொடுக்குறது. என்ன, கிருஷ்ணருடைய சங்கு பேரு பாஞ்சஜன்யம், அர்ஜுனனோட சங்கு பேரு தேவதத்தம், பீமனோட சங்கு பேரு ஃபவுண்ட்ரம். இதெல்லாம் ஸ்லோகத்துல வரும். பீமனுக்கு பேரு சங்கு பேரு ஃபவுண்ட்ரம், யுதிஷ்டர் சங்கு அனந்த விஜயம், நகுலனோட சங்கு சுகோஷம், சகாதேவனுடைய சங்கு பேர் மணிப்புஷகம். திருதராஷ்டிரனின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. இவா எல்லாரும் சங்க ஊதினோடனே திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள் கௌரவர்களுக்கெல்லாம் மனசு உடஞ்சி போயிடுச்சு, எல்லாரும் நொறுங்கி போயிடுச்சு. போர்க்களத்தில் படைகளை கவனித்தல் இந்த சாப்டருடைய சாராம்சம். மொத்தமா உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கேன் என்னென்னு. பகுதி 1, பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள். அவளுக்கெல்லாம் வெற்றிக்கான அறிகுறிகள் என்ன? பகவான் தனது பக்தர்களுக்கு அளிக்கும் வெற்றி. பகவானை கிருஷ்ணர்
சங்கொலி முழக்கம். பகவானை பகவான் மேல் நம்பிக்கை, தூய பக்தரின் அவனால அவருக்கு அந்த கருணை இருக்கு. இதனாலலாம் வெற்றிக்கான அறிகுறிகள். இன்னொன்றில் வந்து குழப்பம், ராஜ்யத்தை அடைவதனால் என்ன பயன், பாவச் செயல்களால் விளையும் தயக்கம், போரினால் குடும்பங்கள் அழிவது, முடிவு எடுக்க முடியாத நிலை. இந்த பாயிண்டால அர்ஜுனன் போருக்கு பண்ணுறதுக்கு தயக்கம் பண்ணிருக்கான். பக்த வத்சல கிருஷ்ணன் அவர் என்ன சொல்றாரு, அனைத்தையும் அறிபவர் கிருஷ்ணர், பகவானின் ஆனந்தம் அச்சுதா பக்தர்களிடம் உள்ள பிரியத்தில் வீழ்ச்சி அடையாது. அச்சுதான என்ன, பக்தர்களிடம் உள்ள பிரியத்தில் வீழ்ச்சி அடையாதவர்னு பேர். ஓகே, அப்புறம் இது முதல் இது படிச்சு தாங்க வந்திருக்கணும். தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்துல திருதராஷ்டிரத்தின் எண்ணம் எப்படி இருக்கு, துரியோதனின் சூழ்ச்சிக்கு பேச்சு, சூழ்ச்சி அவன் துரியோதனை எப்படி ஃபீல் பண்றாங்கிறதே அதான் முதல் ஃபர்ஸ்ட் டிவிஷன். ஓகே, 1 டிவிஷன் 2 டிவிஷன் 3 4 டிவிஷன்ஸ் இருக்கு இந்த சாப்டர்ல. இந்த சாப்டர்ல இருந்து நமக்கு என்ன கிடைச்சது, வாழ்க்கைக்கான பாடம். நாம் கிருஷ்ணரின் பக்கத்தில் இருந்தால், தர்மத்தின், அதாவது கிருஷ்ணரோட பக்கம்னா என்ன, தர்மத்தின் பக்கத்தில் இருந்தால் அவரது தர்மத்தின் பக்கத்தில் இருந்தால் அவரது அனைத்து சகாக்களும் நமக்கு உதவுவார்கள். கிருஷ்ணரோட நமக்கு ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம வச்சுட்டோம்னா, அவர் வந்து ஃப்ரெண்டாக தான் இருந்தார் நம்மள. அவர் நான் பெரிய கடவுள், நீ எங்கிட்ட எல்லாம் இதுவாக இருக்கணும் அப்படின்லாம், ஃப்ரெண்டாகவே என்ன ட்ரீட் பண்ணுவோம் அப்படிங்கிற. அப்படி ஃப்ரெண்ட் ஆகிட்டுன்னா அதுக்கு எப்படி ஃப்ரெண்ட் ஆகணும்னா நம்ம என்ன பண்ணணும், டெய்லி 1 ரவுண்டு, மினிமம் 1 ரவுண்டு சாண்டிங் பண்ணணும். 16 ரவுண்ட்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் நம்மளாம் அடல்ட்ஸ் எல்லாம் பண்ணலாம். கண்டிப்பாக டெய்லி 16 ரவுண்ட்ஸ் பண்ணாக்க அவ்வளோ விசேஷம். கிருஷ்ண பகவான் நமக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிடுவார். க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டார்னா அவருக்கு நமக்கு என்ன வேணுமோ அத்தனை காரியத்தையும் அவர் பண்ணி கொடுப்பார். அது வந்து உறுதி. அது ப்ராக்டிக்கலாக நிறைய அனுபவிச்சவாள்லாம் சொல்லியிருக்கா, எல்லாருக்குமே தெரியும் அதை பற்றி. அதனால இது எப்படியாவது இந்த சாண்டிங் மாத்திரம் விடாமல் பண்ணுங்க. ஓகே, அதனால நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னு நமக்கு இதுன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி சாண்டிங்லாம் பண்ணுச்சு, நமக்கு யாராவது ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுப்பார். நமக்கு கிருஷ்ணருடைய ரூபமா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவர் அனுப்பிச்சி விட்டுருவார். எப்படியாவது எங்கேயாவது வந்து நமக்கு நடக்கும், நம்ம நினைச்ச காரியம் நடக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பற்றிய வேதச்சர். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. இதில் வந்து மொத்தம் 16 சொற்கள் கொண்ட இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நாம் ஜபம் செய்வது இந்த கலியின் கழிமஷத்தை நீக்கி அதன் தீய விளைவுகளிலிருந்து காத்துக்கொள்ள சிறந்த வழி. இதை தவிர வேறு வழியொன்றும் இல்லை. வேத இலக்கியங்கள் அனைத்தையும் புரட்டி தேடினாலும் ஹரே கிருஷ்ணா மந்திர ஜபத்தை தவிர கலி என்னும் இருண்ட பெருங்கடலை கடக்கும் மற்றொரு வழியை காண முடியாது. ஓகே, அதனால இதை வந்து மறக்காம எல்லாரும் சாண்டிங் பண்றது ஆரம்பிச்சிருங்க. ஓகே, இந்த 18 நாள் முடியறதுக்குள்ள எல்லாரும் நம்ம 16 ரவுண்டு சாண்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு ரிசல்யூஷன் எடுத்துக்கலாம், சங்கல்பம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அட்லீஸ்ட் 4 ரவுண்ட்ஸ், ஆஃபீஸ் கோயர்ஸ்லாம் அது கேள்விகள்லாம், அதனால கஷ்டம். அதனால ஒரு நாளைக்கு 4 ரவுண்டு நம்ம சாண்ட் பண்ணலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஸ்டார்ட் வித் ஒரு 4 நாளைக்கு 1 ரவுண்டு பண்ணுவோம் முதல்ல. ஓகே, இதோட சாப்டர் முடிஞ்சு போச்சு. நம்ம 3 டைம்ஸ் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிவிட்டு கிளாஸ் இதை ரெக்கார்டிங் செக்ஷனை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம எல்லாரும் சொல்லுவோம். ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம ராம ஹரே ஹரே, ராம ராம ஹரே ஹரே, ஹரே ராம ராம